ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு த சேனல் NND எக்ஸ்ப்ளோரர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிரப்பூஞ்சியில் இருக்கிற நோக்காலிக்கை அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி நாங்கள் சிரப்பூஞ்சியில் இருக்கிற ஒரு 6 பிளேசஸ் வந்து கவர் பண்ணோம். அந்த 6 பிளேசஸ்மே வந்து கவர் பண்ணுறதுக்கு 1 டே ஆச்சு. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷிலாங்லேருந்து தான் வந்து ட்ராவல் பண்ணி வந்தோம். ஸோ ஷிலாங்லேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வரத்துக்கு வந்து ஒரு 2.5 hours ஆச்சு எங்களுக்கு. இது வந்து நாங்கள் சிரப்பூஞ்சியில் இருக்கிற ஸ்பாட்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐ திங்க் 3rd பிளேஸாக வந்து நாங்கள் இதை கவர் பண்ணோம். வக்காபா ஃபால்ஸ் பார்த்துட்டு லன்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நோக்காலிக்கை வாட்டர் ஃபால்ஸை வந்து கவர் பண்ணோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் வியூ பாயிண்ட் மட்டும்தான். கீழே இறங்கியெல்லாம் வந்து நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸ் போக முடியாது. தூரமாக இருந்து மட்டும்தான் பார்க்க முடியும். சிரப்பூஞ்சி அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணாலே இந்த வாட்டர் ஃபால்ஸை வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. நேரில் இந்த ஃபால்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ் லொக்கேட் இருக்கிற இடமும் சரி, இந்த ஃபால்ஸ் அவ்வளோ ஹைட்டில் இருந்து கீழே விடுறதும் சரி, ரொம்பவே வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வியூ பாயிண்டில் வந்து நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா மே ஜூனில் போனோம். ஸோ மழைலாம் எதுவுமே இல்லை, வெயில் தான் பயங்கரமாக அடிச்சுது. லோக்கல் பீப்புள் சிரப்பூஞ்சியை வந்து சோரான்னு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரப்பூஞ்சின்னு உங்களுக்கு போர்டு இருக்காது, சோரான்ட்டு தான் இருக்கும். இது வந்து சிரப்பூஞ்சியில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பாட்டு.